ஏதோ ஒரு விஷயம் ஒத்துக்கலை. சில பேருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லுவாங்க. தூசியான இடத்துல போகிறாங்க அப்படின்னா சரிங்களா, இந்த டஸ்ட்டு ஒத்துக்காமல் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா விரிஞ்சிருக்கிற சுவாச குழாய் வந்து ரொம்ப சுருங்கிரும். வாரத்தில் இல்லை 2 நாள் 3 நாள் 4 நாள் நான் ஆவி பிடிக்கிற மாதிரி எனக்கு இருக்குது, இல்லை இன்ஹேலர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒருத்தங்க வீசிங் இருக்குது அப்படின்னா எந்த மாதிரி அறிகுறிகள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, இப்போ நான் 10 வருஷமாக இன்ஹேலர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா காலமெல்லாம் எடுக்கணும்னு ஒரு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட மருந்துகள் வீசிங்காக இருக்கட்டும், அலர்ஜியாக இருக்கட்டும், வீட்டு மருத்துவ முறைகளில் ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்து முறைகளை எடுக்கிறீங்க அப்படின்னா DVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. நியர் டிமார்ட் ஆன் நியூ பைபாஸ் ரோட், திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்டது. பிளாட் 20 லட்சம் முதல். கான்டாக்ட் 9955118814. ஹெல்த் கஃபே நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் டாக்டர் பன்னீர்செல்வம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலர்ஜி, ஆஸ்துமா, வீசிங் இப்படிலாம் சொல்கிறாங்களே, அது என்னென்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக நம்ம மூச்சு விட்றோம் அப்படின்னா சுவாச குழாய் இருக்குல்ல, சுவாச குழாய் வந்து ஃப்ரீயாக இருக்கும். மூச்சு விட்றப்ப நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் ஒத்துக்கலை. சில பேருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லுவாங்க. தூசியான இடத்துல போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே மூக்கை அரிச்சு சளி வர்றது, போகிறது, மூச்சு கூட சிரமப்படுறது, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி. சில பேருக்கு ஒட்டடை, சில பேருக்கு குளிர்ந்த காற்று. இந்த மாதிரி ஒவ்வொருக்கும் அந்த என்விரான்மெண்ட்டில் ஏதோ ஒரு விஷயம் ஒத்துக்காமல் இந்த மாதிரி பிரச்சனையை உண்டாகும். பெரிய அளவுக்கு டஸ்ட்டு தான். சரிங்களா, இந்த டஸ்ட்டு ஒத்துக்காமல் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா விரிஞ்சிருக்கிற சுவாச குழாய் வந்து ரொம்ப சுருங்கிரும். இல்லை சளி வந்து அடைச்சிக்கிட்டு மூச்சு வந்து நம்ம இழுத்து விடுறப்ப ஃப்ரீயாக போயிட்டு வராது. இதனால தான் அந்த வீசிங் சொல்லக்கூடிய சவுண்டு, விசில், இப்போ மூச்சு இழுத்து விட்றாங்க அப்படின்னா இந்த விசில் சவுண்டு வரும். இது பெரிய ஆளுக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இது பெரியவர்களுக்கும் இருக்கும், சின்னவர்களுக்கும். இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி சொல்லக்கூடிய ஒவ்வாமைனாலும் இருக்கலாம். சில பேருக்கு ஆஸ்துமா இருக்கலாம். இன்னொன்று சில பேர் என்விரான்மெண்ட்டில் ஏதோ ஒரு புகையாக இருக்கட்டும், தூசியாக இருக்கட்டும் ஒத்துக்காமல் சிஓபிடி, ரொம்ப நாள் போட்டு ஒரு பஞ்சு சார்ந்த இதில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா சிஓபிடின்னு சொல்லக்கூடிய கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ்லேயும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். இவங்களுக்கு எந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும், சில பேருக்கு வைரல் இன்ஃபெக்ஷனாலேயும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். நம்ம இதை ஒரு டாக்டர் அணுகி இது எதனால் இருக்குது அப்படின்னு காத்துக்கிட்டு மருத்துவம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதில் வந்து 2 வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். சில பேருக்கு வாரத்தில் இல்லை 2 நாள் 3 நாள் 4 நாள் நான் ஆவி பிடிக்கிற மாதிரி எனக்கு இருக்குது, இல்லை இன்ஹேலர் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, இல்லை இன்ஜெக்ஷன் ஐவியாக டெர்ஃபிலின் கொடுக்குறேன், இந்த மாதிரி உள்ளவங்க இருக்காங்க. சில பேருக்கு சீசன் டைமில் மட்டும்தான் இருக்கும். மற்ற வெயில் காலம் வந்துடுச்சு அப்படின்னா நார்மலாக இருப்பாங்க. இல்லை எது ஒவ்வாமை இருக்கோ அந்த ஒவ்வாமையை வந்து இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ டஸ்ட்டால் அவங்களுக்கு அலர்ஜி இருக்குன்னா டஸ்ட் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வராது. இந்த மாதிரி நம்ம சித்த மருத்துவத்தில் 2 வகையை பிரித்து நம்ம மருந்து கொடுத்துக்கிறோம் நம்ம மருத்துவமனையில். சரிங்களா, இதில் வந்து இப்போது சீசன் டைமில் எனக்கு மழைக்காலம் குளிர்காலத்தில் தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு 10 நாள் மருந்துலேயே அவங்களுக்கு குணமாயிருவாங்க. இந்த மருந்தை கொடுக்குறோம் அப்படின்னா 10 நாள்லேயே ஃப்ரீ ஆயிடுவாங்க. நீங்கள் நெபு பிடிக்க தேவையில்ல, டெரிஃபின் இன்ஜெக்ஷன் போட தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. ஆனால் அந்த டெய்லி இப்போ வாரத்தில் 4 நாள் 5 நாள் 4 டைமோ 5 டைமோ இன்ஹேலர் யூஸ் பண்ணுறவங்க, இல்லை டெரிஃபின் வாரத்துக்கு 4 நாள் போடுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க கொஞ்சம் மாத கணக்கில் மருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா, இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இப்போ அலர்ஜி, இந்த ஆஸ்துமா, இந்த வீசிங், இந்த ஒருத்தங்க வீசிங் இருக்குது அப்படின்னா எந்த மாதிரி அறிகுறிகள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, ஷார்ட்னஸ் பிரீத்து, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. சில பேர்த்துக்கு நெஞ்சு இறுகி இருக்கும், அதாவது மூச்சு விடுறதுக்கு மூச்சு விட முடியாது, நெஞ்சு இறுகின மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு மூச்சு விடுறப்போ விசில் சவுண்டு மாதிரி கேட்கும். சில பேருக்கு ஓயாமல் இருமல் இருக்கும், இருமல் வந்துக்கிட்டே இருக்கும், மூச்சு விட முடியாது, இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த ஆஸ்துமாவாக இருக்கட்டும், வீசிங்கில் இது ஒரு பெரிய பிரச்சனை. இருமல் வந்துன்னா பேசவே முடியாது, இருமிக்கிட்டே இருப்பாங்க, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சிம்டமெட்டிக் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஒரு எக்ஸ்ரேயோ இல்லை ஒரு டாக்டரை அணுகி அதுக்கான டெஸ்ட்டுகளை எடுத்து அதுக்கான மருத்துவம் எடுக்கிறது நல்லது. நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து இதுக்கான மருந்துகள் பார்த்திங்கன்னா
ரொம்ப ரொம்ப நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. நான் மருந்து கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு 10 நாள் 10 to 15 நாள்லேயே சரியாயிடும். அதுக்கப்புறம் தேவைன்னா எடுத்துக்கலாம். இப்போ நான் 10 வருஷமாக இன்ஹேலர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, காலமெல்லாம் எடுக்கணும்னு ஒரு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட மருந்துகள் கொடுத்து ஒரு 2 மாதமோ 3 மாதமோ ரொம்ப கிரானிக்காக உள்ளவங்க கூட எடுத்ததுக்கப்புறம் இதுவரைக்கும் இன்ஹேலர் யூஸ் பண்ணாமல் இருக்கிற எவ்வளோ பேஷண்ட் இருக்காங்க. சித்த மருத்துவத்தில் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பண்பான பித்தத்தில் சேத்துவம் கூடி பரிசித்தால் ஈலை உண்டாகும் அப்படின்னு ஒரு செயலில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கான மருத்துவ முறைகள் நம்ம பார்த்து நம்ம சித்த மருத்துவத்தில் என்ன அப்படின்னு பார்ப்போம்ல, இதை உணவு முறைகளில் என்னத்தை தவிர்க்கணும் அப்படின்னா, இனிப்பு சார்ந்த உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இனிப்பு வந்து கபத்தை கூட்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சித்த மருத்துவத்தில் உண்டு. ரொம்ப அதிகப்படியான இனிப்பு எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பாலை தவிர்த்துக்கிறது நல்லது. பால் வந்து சில பேர்த்துக்கு ஒத்துக்காது, அது குளிர்ச்சியை உண்டாக்கும். அதனால் சித்த மருத்துவத்தில் நம்ம பாலை தவிர்த்துக்கிறது நல்லது, மோரின் தவிர்த்துக்கிறது நல்லது. எது எது உங்களுக்கு இப்போது புகை ஒத்துக்கலை இல்லை டஸ்ட்டு ஒத்துக்கலை அப்படின்னா அதையும் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வீசிங்காக இருக்கட்டும், அலர்ஜியாக இருக்கட்டும், வீட்டு மருத்துவ முறைகளில் ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்து முறைகளை எடுக்கிறீங்க அப்படின்னா கிரானிக்காக எடுக்கிறவங்களுக்கு கூட தெரியலாம். இப்போ நீங்கள் டெரிஃபிலின் போட்டால் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஆகுதுங்களோ அதே அளவுக்கு இந்த மருந்து எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த உடனே உங்களுக்கு ஃப்ரீ ஆகிறது தெரியும். என்ன மருந்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த வீசிங் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆடாதோடை கஷாயம்னு சொல்லக்கூடிய அந்த மருந்து நம்ம ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். இதை எந்த முறையில் எடுக்கணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு இந்த ஆடாதோடை இலையை எடுத்து நடுநரம்பெல்லாம் நீக்கிட்டு ஒரு 300 ml தண்ணி விட்டு ஒரு 60 ml 70 ml வட்ட வச்சு சுண்ட வச்சு அதில் வந்து சிறிதளவு தேன் சேர்த்து டீ மாதிரி காலையில் மாலையில் 2 நேரம் எடுக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய வீசிங்காக இருந்தாலும் சரி உங்களுக்கு அன்னைக்கே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியும். ரெகுலராக ஒரு 10 நாள் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டெரிஃபிலினோ இல்லை ஆவி பிடிக்கிறதோ இன்ஹேலர் எடுக்கிறதோ தேவை கிடையாது. இது வீட்டு மருத்துவத்தில் ரொம்ப சிறப்பான மருந்து. நிறைய மருந்துகள் இருக்குது. தூதுவளை இருக்குது, துளசி இருக்குது. இருந்தாலுமே இந்த ஆடத்தோட இந்த முறையில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு அது இப்போது ராவாக ஆடத்தோட கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு பவுடர் ஃபார்மில் இருக்குது. ஆடத்தோட பவுடர் இருக்குது, தூதுவளை பவுடர் இருக்குது, துளசி இலை பவுடர் இருக்குது. இதெல்லாம் எடுத்து ஒன்றெல்லாம் கலந்து டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் நைட்டுக்கு ஒரு ஸ்பூன் தேன்லேயோ இல்லை தண்ணியிலையோ சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படின்னா ரொம்ப இந்த பிரச்சனையை வந்து சரியாக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு டீன்னு சொல்லலாம். தும்பைப்பூ ஒரு கைப்பிடி தும்பைப்பூ எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூனு அதிமதுர பொடி எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூனு ஆடாதோட பவுடர் எடுத்துக்கோங்க. இது மூணையுமே ஒரு 150 ml தண்ணி விட்டு ஒரு 70 ml வற்ற வச்சு எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணி ஆறுனதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு காலைல எழுந்துச்சு வெறும் வயிற்றில் இதை குடிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீசிங் சொல்லக்கூடிய மூச்சு இழுப்பு இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு நீங்கள் குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். சரிங்களா? நான் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஹெல்த் கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.